ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்க ஜெயலக்ஷ்மி. இன்னைக்கு நான் சூப்பரா கற்பூரவள்ளியை பத்தி சொல்ல போறேன். அதை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தயாரிக்க போறேன். இந்த கற்பூரவள்ளி பத்தி இந்த ரெசிபி பர்டிகுலர் ரெசிபி நான் பண்றதுக்கு காரணம் என்னன்னா, ரீசெண்ட் டைம்ல எனக்கு சைனஸ் ரொம்ப அதிகமாயிடுச்சுங்க. இந்த சைனஸை எப்படி விரட்டுறது அப்படின்னு யோசிச்சேன். அதுக்காக கொஞ்சம் கூகுள் பண்ணும்போது சூப்பரான ஒரு ரெசிபி கண்ணில் மாட்டுச்சு. அந்த ரெசிபி தான் இன்னைக்கு நம்ம ட்ரை பண்ண போறேன். இந்த ரெசிபியை நான் ஆல்ரெடி ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். இப்போ இந்த ரெசிபி நான் ட்ரை பண்ணி பார்த்து சூப்பரா இருக்குன்னு கன்ஃபார்ம் ஆன பிறகு உங்களுக்காக சொல்ல போறேன். வாங்க, அதுக்காக என்னோட மாடி தோட்டத்துல இருந்து நம்மளோட கற்பூரவள்ளியை நம்ம எடுத்துக்கலாம். என்னோட சைனஸை நான் விரட்டி அடிச்ச மாதிரி உங்களோட சைனஸை விரட்டி அடிக்கிறதுக்கு அது மட்டும் இல்லாம இதுல சூப்பரான வேற நிறைய விஷயங்கள் இருக்கு. அது நம்ம அப்படியே சமைச்சுக்கிட்டே பேசலாம். வாங்க கிச்சனுக்கு போலாம். நம்ம கிச்சனுக்கு வந்தாச்சுங்க. பாருங்க, நம்மளோட கற்பூரவள்ளியை நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இது கூட சேர்த்து நம்ம என்னென்ன ஆட் பண்ண போறோம்ன்றதை எடுத்து வச்சிருக்கேன். நான் ஒரு 2 தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு குட்டி தக்காளி, அப்புறம் ஒரு 8 பல்லு பூண்டு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 25 பெப்பர் எடுத்து வச்சிருக்கேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பச்சை மிளகாய், அப்புறம் கறிவேப்பிலை கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இதுல. அப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி ஊற வச்சிருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். 20 வெந்தயம் போட்டுக்கோங்க. நல்லா இடிச்சு எடுத்துக்கலாங்க. பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். தட்டியதை எடுத்து வெளியில் வச்சுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கருவேப்பிலை எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, இந்த கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் சேர்த்து தட்டி எடுத்துக்கலாம். நம்மளோட கற்பூரவள்ளியை இடிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, அவ்வளோதான். நம்மளோட கற்பூரவள்ளியை நல்லா நசுக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்மளோட இந்த தக்காளி எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, இது 2ஆ கட் பண்ணிட்டு என்னோட ரசம் செய்கிற மண்குடம் இதில் தான் நான் ரசம் செய்வேன். எப்போவுமே இதில் தான் ரசம் செய்வேன். நான் அலுமினியம் இல்லைன்னா ஸ்டீல் பாத்திரத்தில் ரசம் செய்கிறது இல்லைங்க. தக்காளியை 4ஆ கட் பண்ணி என்னோட மண் கலத்தில் போட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அடுப்பில் வச்சு வேக வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாங்க. ஸ்டவ் பற்ற வச்சு நம்மளோட தக்காளியை வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம கடாயை ஸ்டவ்ல வச்சுக்கலாங்க. இதுல நம்ம இந்த இடிச்சு வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, இது எல்லாத்தையுமே வழட்டிக்கலாம். அதுக்குள்ள நம்ம தக்காளி வெந்துடும். இதுக்காக நான் நல்லெண்ணெய் யூஸ் பண்றேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெய் சூடாயாச்சு. இப்போ இதை வதக்கி வச்சிருக்கிறத இதுல போட்டுடலாம். பாருங்க, தக்காளி வெந்தது. இது அப்படியே நம்ம மிக்சியில ஒரு அடி அடிச்சு எடுத்துக்கலாம். இதாங்க, ஒரு அடி அடிச்சு எடுத்தாச்சு தக்காளி. இந்த தக்காளி பியூரியும் நம்ம இதுல ஊத்திக்கலாம். இந்த வதங்கி இருக்கக்கூடிய இந்த மசாலா, நம்மளோட கற்பூரவள்ளி அண்ட் மசாலா எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை எல்லாத்தையுமே எடுத்து இந்த மண் குடத்துல போட்டுருங்க. உங்களோட ரசம் பாத்திரத்துல நீங்க புளி எல்லாம் வச்சிருக்கிறீங்க இல்லையா, அதுல போட்டுருங்க. ஒரு 1/2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊத்துறேன். ஆல்ரெடி ஒரு 1/2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி நம்மளோட தக்காளி வெந்த தண்ணி இதுல இருக்கு. நான் வீட்லயே கட்டி பெருங்காயம் வாங்கி அதை பவுடர் பண்ணி வச்சிருக்கேன். அதான் ஆட் பண்றேன். கல்லுப்பு போட்டுக்கலாங்க. இப்போ நம்மளோட ரசம், கற்பூரவள்ளி ரசம், சைனஸ் ரசம், நம்மளோட அழகை அதிகப்படுத்துகிற, நம்மளோட இளமையா வச்சுக்கக்கூடிய சூப்பரான ரசம் ரெடி ஆயாச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு வேற லெவல் வாசனைங்க, சான்ஸே இல்லை.
அந்த பெப்பரு, அந்த கற்பூரவள்ளி, ஓ, எல்லாம் சேர்த்து சூப்பரான ஒரு வாசனை வருது. சாப்பிட்டு பார்க்கலாமா? இந்த வாசனைக்கே நமக்கு இருக்கக்கூடிய கோல்டு, இருமல், சளி, சைனஸ் எல்லாமே ஓடி போயிடும். அதுவும் இந்த மழை சீசனுக்கு சென்னையில் மழைக்காலம் ஆரம்பிச்சிச்சு. ஸோ இங்கே வந்து இப்போ இந்த கோல்டு நல்லா அவதிப்படுறவங்களுக்கு இந்த ரசத்தை செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். யம்மிங்க, வேற லெவல். சான்ஸே இல்லை. சியர்ஸ். எப்படி சாப்பிடணும் பாத்தீங்களா? உங்களை காட்டி உங்களை அப்படியே நாக்கில் ஜலம் ஊற வச்சு அப்படியே சாப்பிடும்போது வேற லெவல். ஆசையா இருக்கா? ட்ரை பண்ணுங்க, ரெசிபி ட்ரை பண்ணுங்க. வேற லெவல்.